வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சிக்கன் ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். லெக் பீஸ் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை போன்லெஸ் வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். தயிர் 2 ஸ்பூன், சோள மாவு 2 ஸ்பூன், காஷ்மீர் சில்லித்தூள் 1 ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 1/2 ஸ்பூன், சின்ன பீஸ் 3 பீஸ் இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க, 5 பீஸ் சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, இது தேங்காய் பூ 1/2 கப், 5 பட்டை வத்தல், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் 1 எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, நெய் 2 ஸ்பூன், எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிற போகிறோம். சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. சிக்கனில் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இது நல்லா கலராக இருக்கும். 65 மசாலா 1/2 ஸ்பூன், சோள மாவு 2 ஸ்பூன், தயிர், சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு. இப்போ நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நல்லா சிக்கனோட அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கிற போகிறோம். இப்போ தேங்காய் நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா தண்ணிலாம் இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சு. இது கூட பட்டை வத்தல் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கோங்க பட்டை வத்தலை. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட மிளகு சோம்பு அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுக்க போகிறோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிற போகிறோம். இப்போ இறக்கிடலாம். வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. இதை ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிற போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடாயில் தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை வறுக்க போகிறோம். நல்லா மொறுமொறுப்பாக வறுக்கணும். அதனால் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை தனியாக எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம மசாலாவோட கலந்து வச்ச சிக்கன் 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம வெங்காயம் வதக்கின எண்ணெயிலே இந்த சிக்கனை போட்டு வதக்கிற போகிறோம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் போட்டாச்சு. ஒரு சைடு நல்லா ப்ரௌனிஷாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா 2 சைடும் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து கூட வேக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ சிக்கன் நல்லா 2 சைடும் வெந்துடுச்சு.
சிக்கனை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நம்ம லெக் பீஸ் போட்டிருக்கனால நல்லா 2 சைடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் மாற்றியாச்சு. இப்போ சிக்கனை வச்சிடலாம். அரைச்சி வச்ச பொடியை நம்ம சிக்கனோட சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா சிக்கனோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பொடி. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனில் கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த பொடியெலாம் சிக்கனோட ஒட்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட மீதி இருக்கிற 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நீங்கள் சேர்க்கலன்னா இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ சிக்கன் நல்லா மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச வெங்காயத்தை லைட்டாக பிணைஞ்சு விட்டுட்டு இந்த சிக்கன் மேலே தூவிக்கிற அப்புறம் இதை தூவிட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலந்து ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.